ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், பால்கோவா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வச்சு இப்போ பால்கோவா செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கனமான கடாய் எடுத்திருக்கேன். கடாய் ஹீட் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா திக்கான பால் எடுத்துக்குங்க. இது நல்லா காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா காஞ்சு பொங்கி வர ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை குறைச்ச தீயில வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆடையெல்லாம் ஒரு ஓரமாக சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிக்காமல் கிளறிக்கிங்க. ஆடை சேர இப்படி ஓரமாக ஒதுக்கி விட்டுடலாம். இது ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்து ஆடை திரண்டு வருங்க. அதை ஒரு நல்லா கிளறி விட்டு ஆடை ஒரு ஓரமாக சேர்த்திக்கலாம். இந்த ஓரம் இருக்கிறதெல்லாம் இப்படி எடுத்து விட்டுடலாம். மிதமான தீயில வச்சு கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடை நல்லா திரண்டு வந்துடுச்சுங்க. இந்த ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுடலாம். இந்த மாதிரி ஆடை சேர ஓரங்களெல்லாம் எடுத்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. பால் நல்லா திரண்டு வந்துருச்சுங்க. இன்னொரு 5 நிமிஷம் நல்லா திரண்டு வரட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு 50 கிராம் சுகர் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மீடியம் சுகர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதிகமாக சுகர் இருந்தால் திகட்டும். பார்த்திங்கன்னா சுகர் நல்லா மெல்ட் ஆகி தண்ணி பதத்துக்கு வந்துருச்சு. இன்னொரு 10 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சுகர் நல்லா மெல்ட் ஆகி சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான பால்கோவா ரெடி ஆயிடுச்சுன்னா அடி பிடிக்காமல் நீட்டாக அழகாக வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.